படியலிங்கேஸ்வரர் கோயில் போய்கிட்டு இருக்கோம். மீன் நடக்கிறதுக்கே மூச்சு வாங்குது. ஆமாம், உனக்கு மூச்சு வாங்குதா? சரி சரி. ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு வந்து இதே முத வாட்டி இந்த கோயிலுக்கு வரோம் நாங்கள். ஆமாம், இது என்ன விசேஷம்னு சொல்லி எங்களுக்கு எதுவும் தெரில, நிறைய போய் பார்த்தா விசேஷம் தான் தெரியும் என்னன்னு. சொல்லியிருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்ல சாமிகிட்ட வேண்டிக்க, நமக்கு நல்ல மருமக வரணும், என்ன நல்ல பொறுமையான பிள்ளையாக வரணும்னு வேண்டிக்க. இனி போய் வயசான காலத்தில் என்ன வேண்டிக்க போகிறோம் ஏங்க? மூச்சு வாங்குறீங்க கோயில். ரோடு சூப்பராக போட்டிருக்காங்கங்க. வாட்டி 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 நீ வாட்டுக்கு அப்படியே குட்டி